அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல்கள் கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு பெரும் செல்வம். கடவுள் எத்தகையவர்? அவர் நமக்கு என்னென்னலாம் செய்கிறார்? நமக்கும் அவருக்கும் இடையே உள்ள உறவு எத்தகையது? நாம் யார்? நம்முடைய பல்வேறு சூழல்கள், வாழ்க்கை நிலைகள் எப்படிப்பட்டவை? இதையெல்லாம் அறிந்து கொள்வதற்கு இந்த திருப்பாடல்கள் நமக்கு பெரிதும் உதவும். அப்படி ஒரு திருப்பாடலை நாம் இன்று தியானிக்கப் போகிறோம். 139வது திருப்பாடல் மிக அருமையான ஒரு திருப்பாடல். கடவுளுக்கும் நமக்கும் இடையே இருக்கிற உறவு எத்தகையது என்பதை உணர்த்துகிற திருப்பாடல். அதனை நாம் தியானிக்கப் போகிறோம். ஆண்டவரே, எங்கும் நிறைந்தவர் நீர். இதோ நான் முன்னே இருக்கின்றேன். உம்மை நெற்றி தரையில் பட விழுந்து வணங்குகின்றேன். உம்முடைய திருவடியை தோழ்கின்றேன். உம்மை அறிவதற்கு, என்னை அறிவதற்கு இந்த திருப்பாடல் மூலமாக எனக்கு உள்ளொளி தர வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை நான் கெஞ்சி மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கிறீர். நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர். என் நினைவுகளை எல்லாம் தொலைவில் இருந்தே உய்த்து உணர்கின்றீர். நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரிந்தவையே. ஆண்டவரே, என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை முற்றிலும் அறிந்திருக்கின்றீர். எனக்கு முன்னும் பின்னும் என்னை சூழ்ந்திருக்கின்றீர். உமது கையால் என்னை பற்றி பிடிக்கின்றீர். என்னை பற்றிய உம் அறிவு எனக்கு மிகவும் வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. உமது ஆற்றலை விட்டு நான் எங்கே செல்லக்கூடும்? உமது திருமுன்னிலிருந்து நான் எங்கே தப்பி ஓட முடியும்? நான் வானத்திற்கு ஏறி சென்றாலும் நீர் அங்கே இருக்கின்றீர். பாதாளத்தில் படுக்கை அமைத்துக் கொண்டாலும் நீர் அங்கேயும் இருக்கின்றீர். நான் கதிரவனின் இடத்திற்கும் பறந்து சென்றாலும், மேற்கே கடலுக்கு அப்பால் வாழ்ந்தாலும், அங்கேயும் உமது கை என்னை நடத்தி செல்லும். உமது வலக்கை என்னை பற்றி கொள்ளும். உண்மையில் இருள் என்னை மூடிக்கொள்ளாதோ, ஒளி சூழ்வதென இரவும் என்னை சூழ்ந்து கொள்ளாதோ என்று நான் சொன்னாலும், இருள் கூட உமக்கு இருட்டாயில்லை. இரவும் பகலை போல ஒளியாயிருக்கிறது. இருளும் உமக்கு ஒளி போல் இருக்கும். ஆண்டவரே, நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கிறீர். என்னை ஆய்ந்து அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. நீர் ஆய்ந்து அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. நீர் என்னை அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கிறீர். நீர் என்னை ஆய்ந்து ஆண்டவரே. ஆண்டவரே, என்னை நீர் ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. என்னை நீர் ஆய்ந்து நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர். ஆண்டவரே, நான் அமர்வதை நீர் ஆய்ந்து அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, நான் எழுவதையும் நீர் ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். அறிந்திருக்கிறீர் நீர் ஆண்டவரே, நான் அமர்வதையும் எழுவதையும். என் நினைவுகளையெல்லாம் தொலைவிலிருந்தே உய்த்து உணர்கின்றீர். உய்த்து உணர்கின்றீர் தொலைவிலிருந்தே என் நினைவுகளையெல்லாம். தொலைவிலிருந்தே உய்த்துணர்கின்றீர் என் நினைவுகளையெல்லாம். என் நினைவுகளையெல்லாம் உய்த்து உணர்கின்றீர் தொலைவிலிருந்தே. என் நினைவுகளையெல்லாம் ஆய்ந்து அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. தொலைவிலிருந்தே ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர் ஆண்டவரே. ஆய்ந்து அறிந்திருப்பதனால் உய்த்து உணர்கின்றீர் ஆண்டவரே. ஆண்டவரே, நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர்.
என் நினைவுகளையெல்லாம் தொலைவிலிருந்தே உய்த்து உணர்கின்றீர். ஏனென்றால் அவற்றையெல்லாம் நீர் ஆய்ந்து அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர். அறிந்துள்ளீர் நீர் நான் படுப்பதையும் நடப்பதையும். நீர் அறிந்துள்ளீர் ஆண்டவரே நான் நடப்பதையும் படுப்பதையும். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரிந்தவையே. உமக்கு தெரிந்தவையே என் வழிகள் எல்லாம். தெரிந்தவையே உமக்கு என் வழிகள் எல்லாம். அவற்றை நீர் ஆய்ந்து அறிந்துள்ளீர். நான் நடப்பதை ஆய்ந்து அறிந்துள்ளீர். நான் படுப்பதை ஆய்ந்து அறிந்துள்ளீர். என் வழிகளெல்லாம் ஆய்ந்து அறிந்துள்ளீர். ஆகவே அவையெல்லாம் உமக்கு தெரிந்தவையே. அவற்றை எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் ஆய்ந்து அறிந்துள்ளீர். ஆண்டவரே என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை முற்றிலும் அறிந்திருக்கின்றீர். என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை முற்றிலும் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. முற்றிலும் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. என் வாயில் சொல் உருவாகும் முன்பே முற்றிலும் முற்றிலும் ஆண்டவரே என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அறிந்திருக்கின்றீர். அறிந்திருக்கிறீர் முற்றிலும் ஆண்டவரே என் வாயில் சொல் உருவாகும் முன்பே. ஆண்டவரே என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். ஆண்டவரே என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை முற்றிலும் ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். ஆண்டவரே நீர் முற்றிலும் ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர் என் வாயில் சொல் உருவாகும் முன்பே. எனக்கு முன்னும் பின்னும் என்னை சூழ்ந்திருக்கின்றீர். என்னை சூழ்ந்திருக்கிறீர் ஆண்டவரே. எனக்கு முன்னும் பின்னும் என்னை சூழ்ந்திருக்கிறீர் ஆண்டவரே. எனக்கு முன்னும் பின்னும் எனக்கு மேலும் கீழும் என்னை சூழ்ந்திருக்கிறீர் ஆண்டவரே. என் வலப்புறமும் இடப்புறமும் என்னை சூழ்ந்திருக்கிறீர் ஆண்டவரே. உமது கையால் என்னை பற்றி பிடிக்கின்றீர். பற்றி பிடிக்கின்றீர் என்னை உமது கையால். உமது கையால் பற்றி பிடிக்கின்றீர் என்னை. ஆண்டவரே எனக்கு முன்னும் பின்னும் என்னை சூழ்ந்திருக்கின்றீர். உமது கையால் என்னை பற்றி பிடிக்கின்றீர். என்னை பற்றிய அறிவு எனக்கு மிகவும் வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. ஆண்டவரே எனக்கு மிகவும் வியப்பாயுள்ளது அறிவு. என்னை பற்றிய அறிவு எனக்கு மிகவும் வியப்பாயுள்ளது. என்னை பற்றிய அறிவு எனக்கு அது உன்னதமானது. என்னை பற்றிய அறிவு என் அறிவுக்கு எட்டாதது. ஆண்டவரே என்னை பற்றிய அறிவு எனக்கு மிகவும் வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. ஆண்டவரே நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். அதனால் என்னை பற்றிய அறிவு எனக்கு மிகவும் வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கிறீர். என்னை பற்றிய அறிவு எனக்கு மிகவும் வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. என் நினைவுகளையெல்லாம் தொலையிலிருந்தே உய்த்துணர்கிறீர் என்ற என்னை பற்றிய அறிவு எனக்கு மிகவும் வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரிந்தவையே. ஆண்டவரே நான் படுப்பதையும் நடப்பதையும் நீர் அறிந்துள்ளீர் என்ற என்னை பற்றி அறிவு எனக்கு மிகவும் வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. என் வழிகளெல்லாம் உமக்கு தெரிந்தவையே. அதனால் என்னை பற்றிய அறிவு எனக்கு மிகவும் வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. ஆண்டவரே என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை முற்றிலும் அறிந்திருக்கிறீர்.
என்ற இந்த என்னை பற்றிய அறிவு எனக்கு மிகவும் வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது, என்னும் அறிவுக்கு எட்டாதது. ஆண்டவரே, என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை முற்றிலும் அறிந்திருக்கிறீர் என்ற அறிவு எனக்கு மிகவும் வியப்பாயுள்ளது. ஆண்டவரே, என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை முற்றிலும் அறிந்திருக்கிறீர் என்ற என்னை பற்றியும் அறிவு மிகவும் உன்னதமானது. ஆண்டவரே, என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை முற்றிலும் அறிந்திருக்கிறீர் என்ற என்னை பற்றிய அறிவு என் அறிவுக்கு எட்டாதது. எனக்கு முன்னும் பின்னும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், அதனால் என்னை பற்றி முற்றிலும் அறிகின்றீர். இந்த அறிவு எனக்கு மிகவும் வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. உமது கையால் என்னை பற்றி பிடிக்கின்றீர், அது எனக்கு மிகவும் வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. ஆண்டவரே, உமது ஆற்றலை விட்டு நான் எங்கே செல்லக்கூடும்? ஏனென்றால் என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். என் மனதிலே நினைவு உருவாகும் முன்பே நீ அவற்றையெல்லாம் அறிவீர். நான் நடப்பது எழுபது எல்லாம் நேர அறிவீர். ஆகவே உமது ஆற்றலை விட்டு நான் எங்கே செல்லக்கூடும்? உமது திருமுன்னிலிருந்து நான் எங்கே தப்பி ஓட முடியும்? ஏனென்றால் என் வழிகளெல்லாம் உமக்கு நீர் அறிந்தவையே, என் எண்ணங்களெல்லாம் நீர் அறிந்தவையே. எனது வலப்பக்கமும் இடப்பக்கமும் நீர் இருக்கின்றீர். ஆகவே உமது திருமுன்னிலிருந்து நான் எங்கே தப்பி ஓட முடியும்? உமது ஆற்றலை விட்டு நான் எங்கே செல்லக்கூடும்? உமது திருமுன்னிலிருந்து நான் எங்கே தப்பி ஓட முடியும்? ஏனென்றால் நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் நினைவுகளையெல்லாம் தொலைவிலிருந்தே உய்த்துணர்கின்றீர். ஆகவே நான் ஆற்றலை விட்டு எங்கே தப்பி ஓட முடியும்? திருமுன்னிலிருந்து நான் எங்கே செல்லக்கூடும்? இந்த என்னை பற்றிய அறிவு எனக்கு மிக வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. ஆண்டவரே, உமது ஆற்றலை விட்டு நான் எங்கே செல்லக்கூடும்? நான் அமர்வது எழுவது எல்லாம் முற்றிலும் அறிந்திருக்கிறீர். என் நினைவுகளை எல்லாம் தொலைவிலிருந்தே ஓய்த்துணர்கின்றீர். அப்படி இருக்க உமது ஆற்றலை விட்டு நான் எங்கே செல்லக்கூடும்? என் வலப்புறமும் இடப்புறமும் நீர் இருக்கின்றீர். உமது முன்னிலிருந்து நான் எங்கே தப்பி ஓட முடியும்? ஆ, என்னை பற்றி அறிவு எனக்கு மிக வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. நான் வானத்திற்கு ஏறிச் சென்றாலும் நீர் அங்கே இருக்கின்றீர். பாதாளத்தில் படுக்கை அமைத்துக் கொண்டாலும் நீர் அங்கேயும் இருக்கின்றீர். ஆண்டவரே, உமது திருமுன்னிலையிலிருந்து நான் எங்கே தப்பி ஓட முடியும்? வானத்திற்கு ஏறி சென்றாலும் நீர் அங்கே இருக்கின்றீர். பாதாளத்தில் படுக்கை அமைத்துக் கொண்டாலும் நீர் அங்கேயும் இருக்கின்றீர். இத்தகைய என்னை பற்றி உமது அறிவு எனக்கு மிக வியப்பாயுள்ளது, உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. நான் வானத்திற்கு ஏறி சென்றாலும் நீர் அங்கே இருக்கின்றீர். பாதாளத்தில் படுக்கை அமைத்துக் கொண்டாலும் நீர் அங்கேயும் இருக்கின்றீர். ஆண்டவரே, நான் வானத்திற்கு ஏறி சென்றாலும் அதனை நன்கு ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். நான் பாதாளத்திற்கு சென்று படுக்கை அமைத்துக் கொண்டாலும் அதையும் நீர் ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். அங்கேயும் நீர் இருக்கின்றீர். நான் அமர்வதும் எடுவதையும் நீர் அறிந்திருக்கிறீர் அல்லவா? என் நினைவுகளையெல்லாம் தொலைவிலிருந்தே உயிர்த்து நிற்கின்றீர் அல்லவா? அப்படி இருக்கும்போது நான் வானத்திற்கு ஏறி சென்றாலும் நீர் அங்கே இருக்கின்றீர். பாதாளத்தில் படுக்கை அமைத்துக் கொண்டாலும் நீர் அங்கேயும் இருக்கின்றீர். என்னை பற்றிய அறிவு எனக்கு மிகவும் வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. நான் கதிரவனின் இடத்திற்கு பறந்து சென்றாலும் மேற்கே கடலுக்கு அப்பால் வாழ்ந்தாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தி செல்லும். உமது வலக்கை என்னை பற்றி கொள்ளும். ஆண்டவரே, நான் கதிரவன் இடத்திற்கு பறந்து சென்றாலும் உமது கை என்னை நடத்தி செல்லும். உமது வலக்கை என்னை பற்றி கொள்ளும். மேற்கே கடலுக்கு அப்பால் நான் வாழ்ந்தாலும்
அங்கேயும் உமது கை என்னை நடத்தி செல்லும், உமது வலக்கை என்னை பற்றி கொள்ளும். நான் கதிரவனின் இடத்திற்கு பறந்து சென்றாலும், மேற்கே கடலுக்கு அப்பால் வாழ்ந்தாலும், அங்கேயும் உமது கை என்னை நடத்தி செல்லும், உமது வலக்கை என்னை பற்றி கொள்ளும். ஏனென்றால் நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர், என் நினைவுகளை எல்லாம் தொலைவிலிருந்தே உயிர்த்துணர்கின்றீர். ஆகவே என்னை பற்றிய உமது அறிவு எனக்கு மிக வியப்பாயுள்ளது, உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. உண்மையில் இருள் என்னை மூடிக்கொள்ளாதோ, ஒளி சூழ்வதென இரவும் என்னை சூழ்ந்து கொள்ளாதோ என்று நான் சொன்னாலும், என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அது நீர் முற்றிலும் அறிந்திருக்கின்றீர். அதனால் இருள் கூட உமக்கு இருட்டாயில்லை, இரவும் பகலை போல ஒளியாயிருக்கிறது, இருளும் உமக்கு ஒளி போல் இருக்கும். ஆகவே என்னை பற்றி உமது அறிவு எனக்கு மிக வியப்பாயுள்ளது, அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. உண்மையில் இருள் என்னை மூடிக்கொள்ளாதோ, ஒளி சூழ்வதென இரவும் என்னை சூழ்ந்து கொள்ளாதோ என்று நான் சொன்னாலும், இருள் கூட உமக்கு இருட்டாயில்லை, இரவும் பகலை போல் ஒளியாயிருக்கிறது, இருளும் உமக்கு ஒளி போல் இருக்கும். ஏனெனில் ஆண்டவரே, என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை முற்றிலும் அறிந்திருக்கிறீர். நான் நடப்பதும் இருப்பதும் அனைத்தும் நீர் அறிந்திருக்கின்றீர். ஆகவே என்னை பற்றி உமது அறிவு எனக்கு மிக வியப்பாயுள்ளது, அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. இறைவா, உம்முடைய நினைவுகளை நான் அறிந்து கொள்வது எத்துணை கடினம், எத்துணை கடினம் இறைவா! நான் உம்முடைய நினைவுகளை அறிந்து கொள்வது, நான் அறிந்து கொள்வது, உம்முடைய நினைவுகளை அறிந்து கொள்வது இறைவா எத்துணை கடினம், எத்துணை பெரிது அவற்றின் எண்ணிக்கை. இறைவா, இந்த உம் அறிவு எனக்கு மிக வியப்பாயுள்ளது, அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. உம்முடைய நினைவுகளை கணக்கிட நான் முற்பட்டால் அவை கடல் மணலிலும் மிகுதியாய் உள்ளன, மிகுதியாய் உள்ளன. ஆண்டவரே, உம்முடைய நினைவுகள், அவற்றை நான் கணக்கிட முற்பட்டால் அவற்றை எண்ணி முடிக்க நீர் உள்ளளவும் நான் வாழ வேண்டும். உம்முடைய நினைவுகளை கணக்கிட வேண்டுமானால் நீர் உள்ளளவும் நான் வாழ வேண்டும். உம்முடைய நினைவுகள் கடல் மணலிலும் மிகுதியாக உள்ளன, அவற்றை எண்ணி முடிக்க வேண்டுமானால் நானும் நீர் உள்ளளவும் வாழ வேண்டும். இறைவா, இந்த உம் பண்பு எனக்கு மிகவும் வியப்பாயுள்ளது, அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. ஆண்டவரே, என் முழு மனத்துடன் உமக்கு நன்றி செலுத்துவேன், தெய்வங்கள் முன்னிலையிலே உம்மை புகழ்வேன். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துவேன் முழு மனத்துடன், உம்மை புகழ்வேன் தெய்வங்கள் முன்னிலையில். ஆண்டவரே, தெய்வங்கள் முன்னிலையில் உமக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரே, முழுமனத்துடன் உம்மை புகழ்வேன். உம் திருக்கோயிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ் பணிவேன். ஆண்டவரே, நான் தாழ் பணிவேன் உம் திருக்கோயிலை நோக்கி, உம் திருக்கோயில் நோக்கி திரும்பி தாழ் பணிவேன் உம்மை. உம் பேரன்பையும் உண்மையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன். நான் நன்றி செலுத்துவேன் ஆண்டவரே, உமது பேரன்பையும் உண்மையை முன்னிட்டு. ஏனெனில் அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் வாக்கையும் மேன்மையுறச் செய்துள்ளீர். ஆண்டவரே, மேன்மையுறச் செய்துள்ளீர், அனைத்திற்கும் மேலாக மேன்மையுறச் செய்துள்ளீர். உமது பெயரையும் வாக்கையும் மேன்மையுறச் செய்துள்ளீர். உமது பெயரையும் உமது வாக்கையும் அனைத்திற்கும் மேலாக மேன்மையுறச் செய்துள்ளீர். ஆகவே ஆண்டவரே, என் முழு மனத்துடன் உமக்கு நன்றி செலுத்துவேன், தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். உம் திருக்கோயிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ்பணிவேன். உம் பேரன்பையும் உண்மையை முன்னிட்டு உமது திருப்பெயருக்கு நன்றி செலுத்துவேன். ஏனெனில் அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் உம் வாக்கையும் மேன்மையுறச் செய்துள்ளீர்.
ஆண்டவரே, நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, நான் அமர்வதை நீர் அறிந்திருக்கின்றீர். ஜெபிப்பதற்காக திருமுன்னே அமர்வதை ஆண்டவரே நீர் அறிந்திருக்கிறீர். நான் வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு ஓய்வாக நான் அமர்வதை ஆண்டவரே நீர் அறிந்திருக்கிறீர். என் நண்பர்கள் நடுவே நான் அமர்வதை ஆண்டவரே நீர் அறிந்திருக்கிறீர். சோம்பேறியாக நான் அமர்வதை ஆண்டவரே நீர் அறிந்திருக்கிறீர். எல்லாம் இழந்து விட்டேன் என்று மனம் வேதனையுற்று சொல்ல முடியாத துன்பத்திலே நான் மூழ்கி செய்வதேலாதபடி அமர்ந்திருப்பதை ஆண்டவரே நீர் அறிந்திருக்கிறீர். வஞ்சகம் புரிவதற்காக என்ன செய்யலாம் என்று யோசனையோடு நான் அமர்வதை நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, என்னை பற்றி இந்த அறிவு எனக்கு மிக வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. ஆண்டவரே, நான் எழுவதை நீர் அறிந்திருக்கிறீர். காலையிலே துயில் கரைந்து எழுவதை நீர் அறிந்திருக்கின்றீர். நன்மை செய்வதற்காக விரைந்து எழுவதை நீர் அறிந்திருக்கின்றீர். சோம்பேறியாக மெல்ல மெதுவாக ஆடி அசைந்து எழுவதை ஆண்டவரே நீர் அறிந்திருக்கின்றீர். வேறு வழியில்லாமல் நான் நன்மை செய்வதற்கு எழுவதை நீர் அறிந்திருக்கின்றீர். ஆண்டவரே, என்னை பற்றி இந்த அறிவு எனக்கு மிக வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. என் நினைவுகளையெல்லாம் தொலைவிலிருந்தே உயிர்த்து உணர்கின்றீர். சிறு பருவத்திலிருந்து இதுவரை எனக்கு நடந்தவற்றையெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? அந்த நினைவுகளையெல்லாம் நீர் தொலைவிலிருந்தே உயிர்த்து உணர்கின்றீர். என்னிடம் காணப்படுகிற இனிய நினைவுகளையெல்லாம் தொலைவிலிருந்தே உய்த்துணர்கின்றீர். என் மனத்தில் நிரம்பியுள்ள கசப்பான நினைவுகளையெல்லாம் தொலைவிலிருந்தே நீர் உய்த்துணர்கிறீர். என் மனத்தில் உள்ள கோபமான நினைவுகளையெல்லாம் தொலைவில் இருந்தே நீர் உய்த்துணர்கின்றீர். மன்னிக்க இயலாமல் பழி வாங்க வேண்டும் என்று நான் நினைக்கிற நினைவுகளை எல்லாம் தொலைவிலிருந்தே உய்த்துணர்கின்றீர். ஆண்டவரே, என்னை பற்றிய இந்த அறிவு எனக்கு மிக வியப்பாயுள்ளது, உன்னதமானது, என் சிற்றறிவுக்கு எட்டாதது. நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர். நீர் நான் நடப்பதையும் படுப்பதையும். ஆண்டவரே, நீர் அறிந்துள்ளீர் நான் நடப்பதை. நான் உம்முடைய வழியிலே நடப்பதை நீர் அறிந்தீர். உம்முடைய சொல்படி நடப்பதை நீர் அறிவீர். உம்முடைய கட்டளைப்படி நான் நடப்பதை நீர் அறிவீர். நான் என் மனம் போன போக்கிலே நடப்பதை நீர் அறிவீர். நான் சோம்பலாக நடப்பதை நீர் அறிவீர். நான் வேகமாக விறுவிறுவென்று நடப்பதை நீர் அறிந்துள்ளீர். நான் பொல்லாங்கு செய்வதற்கு நடப்பதை நீர் அறிவீர். நான் நன்மை செய்வதற்கு, தியாகம் புரிவதற்கு நடப்பதை நீர் நன்கு அறிந்துள்ளீர். இத்தகைய அறிவு எனக்கு மிக வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. ஆண்டவரே, நான் படுப்பதை நீர் அறிந்துள்ளீர். நீர் அறிந்துள்ளீர் நான் படுப்பதை. பகலெல்லாம் வேலை செய்துவிட்டு இரவு ஓய்வாக படுப்பதை நீர் அறிந்துள்ளீர். சில சமயங்களிலே சோம்பலோடு நான் படுப்பதை நீர் அறிந்துள்ளீர். நான் வெட்கத்தோடு வேதனையோடு படுப்பதை நீர் அறிந்துள்ளீர். நான் நோய்வாய்ப்பட்டு படுப்பதை நீர் அறிந்துள்ளீர். என் வாழ்க்கைக்கு வழியே இல்லை, எல்லாம் அடைத்து விட்டது என்று எண்ணி நான் குமுறி வேதனையிலே மூழ்கி படுப்பதை நீர் அறிந்துள்ளீர். இவ்வாறு என்னை பற்றி நீர் அறிந்துள்ள அறிவு எனக்கு மிக வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. என் வழிகள் எல்லாம் நமக்கு தெரிந்தவையே. நான் நேர் வழியிலே செல்கிறேன், அந்த நேர் வழிகள் எல்லாம் நமக்கு தெரிந்தவையே. நான் குறுக்கு வழிகளிலே செல்கிறேன், அந்த குறுக்கு வழிகள் எல்லாம் நமக்கு தெரிந்தவையே. அவற்றை நீர் ஆய்ந்து அறிந்துள்ளீர். நான் நடப்பதை நீர் ஆய்ந்து அறிந்துள்ளீர்.
நான் படுப்பதை நீர் ஆய்ந்து அறிந்துள்ளீர், என் வழிகளையெல்லாம் நீர் ஆய்ந்து அறிந்துள்ளீர் என்ற இத்தகைய என்னை பற்றி உமது அறிவு எனக்கு வியப்பாயுள்ளது, உன்னதமானது, என் சிற்றறிவுக்கு எட்டாதது. ஆண்டவரே, என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை முற்றிலும் நீர் அறிந்திருக்கின்றீர். ஆண்டவரே, என் வாயில் இனிய சொல் உருவாகும் முன்பே அதை முற்றிலும் நீர் அறிந்துள்ளீர். ஆண்டவரே, என் வாயில் உண்மை உருவாகும் முன் அதை நீர் முற்றிலும் அறிந்துள்ளீர். ஆண்டவரே, என் வாயில் பொய் உருவாகும் முன் அந்த சொல்லை நீர் முற்றிலும் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, என் வாயில் கோபமான சொல் உருவாகும் முன்பே அதை முற்றிலும் நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, நான் செருக்கோடு தான் தோன்றுத்தனமாக பேசுவதை நீர் முற்றிலும் அறிந்திருக்கின்றீர். ஆண்டவரே, என் வாயில் ஆறுதலான சொல் உருவாகும் முன்பே அதை நீர் ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். ஆண்டவர், உமது சாட்சியாக நான் பேசும்போது என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை முற்றிலும் நீர் அறிந்திருக்கிறீர். நான் தியாகம் செய்வதற்காக பேசும்போது என் சொல் உருவாகும் முன்பே அதை நீர் முற்றிலும் அறிந்திருக்கிறீர். நான் பிறரை மோசமாக பேசக்கூடாது என்பதற்காக மௌனமாக இருப்பதற்கு முனையும் போது அதையும் நீர் முற்றிலும் அறிந்திருக்கின்றீர். நான் பேசுவதை அறிந்திருக்கிறீர், பேசாமல் இருப்பதையும் நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை முற்றிலும் நீர் அறிந்திருக்கிறீர் என்று என்னை பற்றி இந்த உமது அறிவு எனக்கு மிகவும் வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது. நீர் அறிகின்றீர், அதனால் அது உன்னதமானது. அது என் சிற்றறிவுக்கு எட்டாதது. என்னை பற்றி அறிவு எனக்கு மிகவும் வியப்பாயுள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. ஆண்டவரே, இதையெல்லாம் நினைக்கும் பொழுது நான் மகிழ்கின்றேன். இதையெல்லாம் அறியும் போது நான் மகிழ்கின்றேன். இதையெல்லாம் தியானிக்கும் போது நான் மகிழ்கின்றேன். ஆண்டவரே, இந்த அறிவு எனக்கு வியப்பூட்டுகிறது. ஆகவே நான் வியப்புறுகின்றேன். இப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை நான் மீண்டும் மீண்டும் சிந்திக்கும் போது உம்மை நம்புகின்றேன். என்னை விட என்னை பற்றி உமக்கு நன்கு தெரியும். என்னை விட நீர் என்னை பற்றி கொண்டிருக்கிறீர். என்னை விடுவதில்லை. எங்கு சென்றாலும் என் பின்னே வருகிறீர். என் வழக்கையே பற்றி கொள்ளுகிறீர் என்றெல்லாம் அறியும் போது நான் உம்மை நம்புகிறேன். ஆண்டவரே, ஆண்டவரே, நான் மகிழ்கிறேன். நான் வியப்புறுகிறேன். நான் உம்மை நம்புகிறேன். நான் எப்போதும் உம்மை பற்றி மகிழ வரம் தாரும். நான் உம்முடைய இந்த ஞானத்தையெல்லாம், உம்முடைய வழிகளையெல்லாம் எண்ணி எண்ணி எப்போதும் வியப்பெறுவதற்கான அந்த குழந்தை மனத்தை எனக்கு தந்தரலும். ஆண்டவரே, உறுதியாக உம்மை நம்புவதற்கு எனக்கு ஆன்ம பலத்தை தந்தரலும். ஆண்டவரே, இத்தகைய பெரும் நலங்களையெல்லாம் எனக்கு நீர் செய்கின்றீர் என்பதை நான் தியானித்தேன். அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். மகிழ்ச்சி அடைகிறேன். வியப்புறுகிறேன். என் வாழ்விலே இதெல்லாம் ஊடுருவி இருக்க வேண்டும் என்று உம்மை கெஞ்சி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, என்னை ஆசீர்வதியும். நான் நம்மிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். தந்தை, மேந்தன், தூய ஆவியின் பேராலே. ஆமென். இந்த மாதிரி இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. எவ்வளவோ இருக்கிறது. இந்த பாடலிலே நான் முழுமையாக எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளவில்லை. இன்னும் சில வசனங்கள்லாம் இருக்கின்றன. ஒழிவாக ஒரு சில வசனங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு மீண்டும் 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 நாம் ஜெபிக்க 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 வியப்பு மேலிடம், மகிழ்ச்சி பொங்கும். ஆண்டவரிடம் நாம் நம்புவது உறுதியடையும். கடவுள் நமக்கு இந்த உள்ளறிவை தருவாராக. ஆமென். வாழ்க.